மச்சான் பானிபூரி சாப்பிடலாம்டா. சாப்பிடலாம்டா. 12 ரூபா எவ்வளவு வச்சிருக்க? 100 ரூபா இருக்குடா. 100 ரூபா இருக்கா? அண்ணா 2 சொல்லுங்க. 2 க்ளோஸ் பண்ணிட்டேன் காசை. நீ குடுத்துற ரூம்ல வந்துறேன். இந்த கதையே வேணா. எல்லா டிபார்ட்மெண்ட் பசங்களும் சொல்லியாச்சு பேட்ட உன்னை பத்தி. உனக்கு மரியாதை காசு கொடு. இல்லடா நான் பர்ஸ் வச்சுதேன்டா பேண்ட்ல. நான் மாத்தி இந்த பேண்ட போட்டு வந்துட்டேன்டா. அதனால இல்ல நான் சொல்லுவேன். சாரி மச்சான். இல்ல எனக்கு என்னடா 12 ரூபா காசு தர முடியாது. 2 இல்ல நாளா போடுங்க. நாளா போடுங்க. அண்ணே 4 வேணும். அண்ணே 4 5 போடுங்க. 5 போடுங்க. 5 போடுங்க. உனக்கு 2. உனக்கு என்ன மச்சான் வேணும்? ஏன் நட்பு. அண்ணா இந்தாங்கண்ணே. மிச்ச காசு இருந்தா நீங்களே வச்சுக்கோங்க. வச்சுக்கோங்க. டேய் இந்தா மச்சான். என்னடா ஏன் பர்ஸ்? அந்த பேண்ட தான் நான் போட்டு வந்தேன். ஏய் என் பர்ஸ் என் பணத்தை எடுத்துட்டாங்க.